எங்கள் அம்மா என்கிட்ட ரொம்ப நாளாக கை வலிக்குது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ரீசன் வாரத்தில் அரை நாள் அவங்க துணி துவைக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஓல்டு செமி ஆட்டோமேட்டட் வாஷிங் மிஷினை ஓரங்கட்டி வச்சுட்டு அமேசான் இண்டிபெண்டன்ஸ் சேலில் அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிற மாதிரி ஒரு சாம்சங் ஃபுல்லி ஆட்டோமேட்டட் வாஷிங் மிஷின் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என் ஃபேமிலியோடைய நான் பெருசாக எதையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டேன். ஆனால் என் ஃபேமிலிக்கு நான் பெருசாக பண்ணணுன்றது தான் நான் விருப்பப்படுவேன். ஹோப் இது அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை நான் நம்புகிறேன். உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இதோட ஃபுல் ரிவ்யூ வீடியோ சூன் நான் அப்லோட் பண்ணுறேன் நம்ம சேனலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் ஐக்கானையும் தட்டிங்க.